ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெயாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது என்னன்னா, சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஜெனரலான ஒரு பிரச்சனை தான் அது என்னன்னா, மூக்கடைப்பு, சளி வருது, தும்மல் வருது, தொண்டை கரகரப்பு. இந்த மழை காலம் வந்தாலே தொண்டை கரகரப்பா இருக்கும், தொண்டை அடைச்சிட்ட மாதிரி இருக்கும், லேசா தலைவலிக்கிற மாதிரி இருக்கும், தும்மல் வரும். இந்த சைனஸ் ப்ராப்ளம் சொல்லுவாங்க இல்லையா, தும்மல் இதெல்லாம் வரும் இல்லைங்களா. அதுக்கெல்லாம் ஒரு சின்ன எளிமையான வீட்டுக்குள்ளேயே நம்ம செய்யக்கூடிய ஒரு வைத்தியம் சொல்றேன். நான் டாக்டர்கிட்ட நீங்க போக வேண்டியதே இல்லை, நீங்களே நம்ம வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு நீங்களே குணப்படுத்திக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம். அதுவும் மழை காலத்துல ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். இது வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா போதும், டாக்டர்கிட்ட போற வேலையே இல்லை. ரொம்ப எளிமையான வைத்தியங்க. அது பாட்டி வைத்தியம் கூட சொல்லுவாங்க. நாங்களாம் இதை தான் நான் பண்ணுவோம் அந்த காலத்துல இருந்தே. அதை நான் உங்களுக்கும் சொல்றேன் பாருங்க, உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் இந்த சீசன்ல ரொம்ப முக்கியமான ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தேவையானது இது. அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்றேன் பாருங்க. கருப்பு மிளகு. இது கருப்பு மிளகு நல்லா பவுடர் போல இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததான் இது லெமன் ஜூஸ். இது லெமனை ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். இது சுத்தமான தேன். இது சுத்தமான தேன் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள். அடுத்ததா நான் இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா அரைச்சி மிக்சியில பாருங்க அரைச்சி ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி சாறு. இதுக்கு தேவையான பொருள் 4 மட்டும்தாங்க. இதை வச்சு இது எப்படி நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுன்றத பத்தி தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒருத்தருக்கு எவ்வளவு தேவைன்றத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க 2 நல்லா வெது வெதுப்பான நீர் எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, ஒரு 150 மில்லி எடுத்திருக்கேன் நானு. பெரியவங்களுக்கு இவ்வளவு போதும், சின்னவங்களுக்கு ஒரு 50 மில்லி போடுங்க. நான் ஒருத்தருக்கு எவ்வளவு தேவை, எவ்வளவு சாப்பிடணும் தான் சொல்றேன். இங்க பாருங்க, ஒரு 150 மில்லி வெந்நீர் எடுத்திருக்கேன், வெது வெதுப்பான நீர். அதுல நீங்க இந்த மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அதாவது கருப்பு மிளகு இந்த மாதிரி பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுங்க, இதுல போட்டுருங்க. அடுத்த லெமன் ஜூஸ். இது லெமன் ஜூஸ் ஒரு ஃபுல் ஸ்பூன் போட்டுருங்க. லெமன்ல எவ்வளவு சத்து இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். லெமனும் ரொம்பவும் நல்லது. அடுத்த தேன். இது சுத்தமான தேன். தேன் நல்லா 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சுத்தமான தேன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்பெல்லாம் நிறைய கிடைக்குது கடையில, சுத்தமான தேன் பார்த்து வாங்குங்க. அடுத்த இஞ்சி சாறு நல்லா ஒரு ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கணும். இவ்வளவுதாங்க இதுக்கு தேவையானது. இந்த மாதிரி வெது வெதுப்பான நீர்ல எல்லாத்தையும் கலந்து இந்த மாதிரி வெது வெதுப்பான நீர்ல கலந்து காலையில வெறும் வயிற்றுல நீங்க இது குடிச்சீங்கன்னா வாரத்துக்கு 3 நாள் குடிங்க போதும். ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாவும் இருக்கும், சுறுசுறுப்பா இருப்பீங்க. குடிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த தொண்டை வெளியே இருக்காது, சளி வராது, தும்மல் அடிக்கடிக்கு இந்த அலர்ஜி மாதிரி தும்மல் வரும் பாருங்க, அது எதுவுமே எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க, சீக்கிரம் கியூர் ஆகிடும். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மூக்கடைப்பு, தொண்டை வலி, சைனஸ் ப்ராப்ளத்துக்குலாம் ஒரு நல்ல தீர்வா ஒரு மருத்துவம் சொல்லியிருக்கேன். அதாவது நான் பாட்டி வைத்தியம் சொல்லுவாங்களே, அது சொல்லியிருக்கேன். நீங்க இதை உடனே ஃபாலோ பண்ணுங்க. யாருக்காவது தொண்டை வலி, தலைவலி, சளி இருந்ததுன்னா நீங்க டாக்டருக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இது நீங்க பண்ணீங்கன்னா போதும், சரியாயிடும். வாரத்துக்கு நம்ம ரெகுலராகவே இல்லைன்னா கூட, அதாவது முன்னெச்சரிக்கை நோய் எதிர்ப்பு சக்தி வரணும்னா நீங்க இதை வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் டீ குடிக்காதீங்க. இது டீ காஃபிக்கு பதில் ஒரு நாளைக்கு காலையில வெறும் வயிற்றுல இதை குடிங்க. இது குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. குறிப்பா ஜுரம் வரவே வராதுங்க. ஜுரம், இந்த தொண்டை கரகரப்பு, இருமல், தும்மல் எதுவுமே உங்ககிட்ட வரவே வராதுங்க. ரொம்ப ரொம்ப சீக்கிரம் கியூர் ஆகும். நீங்களே இதை பண்ணி பார்த்துட்டு இதனுடைய பயன்களை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு நல்ல மருத்துவ குறிப்போட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.